வணக்கம், நான் டாக்டர் குணசீலன். வணக்கம், நான் டாக்டர் ராஜகோபால். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொரட்டைங்கிறது ரொம்பவே காமன். ஆனால் அதை பற்றின மிஸ்அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், மிஸ்இன்ஃபர்மேஷன் நிறையவே இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மக்கள் யூஸ்வலாக ஓபிடியில் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஸ்னோரிங் எனக்கு எப்போவாது தான் இருக்குது, இல்லை நான் டயர்டாக இருந்தால் தான் இருக்குது, இல்லை நான் டீப்பாக தூங்கும் போது மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறது தான் அவங்களோட கேள்வி. அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா அப்படின்னு தான் கேட்குறாங்க. இதை பற்றி டாக்டர் குணசீலன் சார்ட்ட நம்ம கேட்கலாம். கொரட்டைன்றது எப்போ எந்த டைமில், இப்போ சார் சொன்ன மாதிரி டயர்டாக இருக்கும் போது வருது, ரொம்ப டீப்பாக தூங்கும் போது வருது, எப்போ வந்தாலுமே அது அப்நார்மல் தான். அது அப்நார்மல்ன்றதை ஃபஸ்ட்டு நம்ம உணரணும். உங்களுக்கு எந்த டைமில் கொரட்டை வந்தாலுமே அது அப்நார்மல். அது ஸ்லீப் ஃபிசிஷியனை பார்த்து எதனால் வருதுன்றதை அது காரணத்தை கண்டுபிடிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். புரியுதுங்க சார். பட் ஸ்னோரிங் எதனால் வருதுன்னு நினைக்கிறீங்க? கொரட்டை வரதுக்கு பல காரணங்கள் இருக்குது. இருக்கிறதுலே முக்கியமான காரணம், நம்ம தூங்கும் போது கொரட்டை வர்றதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம சுவாச குழாயில் ஏற்படுற அடைப்புனால தான். தேங்க்யூ ராஜ்கோபால். உங்களோட பேஷண்ட்ஸ் கேட்குற கேள்விக்கு நீங்கள் எங்கிட்ட ஆன்சர் கேட்டீங்க. இது இல்லாமல் எங்கிட்ட பேஷண்ட்ஸ் 1-2 எக்ஸ்ட்ரா கேள்வி கேட்குறாங்க. அதை நான் உங்ககிட்ட கேட்க விரும்பப்படுறேன். ஆக்சுவலி என்னென்னா, கொரட்டைனால எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை. என்னோடய வாழ்க்கை நார்மலாக இருக்குது. வெறும் அப்பப்போ தான் கொரட்டை வருது. எதுக்காக சார் நான் யூஸ்வலி அதை டெஸ்ட் பண்ணிக்கணும்னு சொல்கிறீங்க? ஸ்னோரிங் நைட் சுவாசக்குழாய் அடப்பு ஏற்படுறதுனால தான் வருது. ஸோ அடப்பு ஏற்படும்போது வெறும் அடப்பு மட்டும் இல்லாமல், அந்த சவுண்ட் மட்டும் இல்லாமல், அதோட சேர்ந்து ஆக்சிஜன் லெவலும் படிப்படியாக குறையிறதுக்கான ரிஸ்க் ரொம்பவே ஜாஸ்தி. ஸோ ஆக்சிஜன் குறைஞ்சு ஏறும்போது என்ன ஆகும்னா, நம்மளோட ஸ்லீப் குவாலிட்டி பாதிக்கப்படுது. ஸோ அதனால் கண்டிப்பாக ஸ்லீப் ஆப்னியா சிவியராக இருக்கா, இல்லை எந்த கிரேடில் இருக்குன்னு பார்த்துக்கிறதுங்கிறது ரொம்ப அவசியம். தேங்க்யூ. ஆனால் இது ட்ரீட் பண்ணிக்கலன்னா என்ன சார் காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம்? ஓகே, ஸோ ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லக்கூடிய ப்ராப்ளம் எந்த அளவுக்கு ரிஸ்க்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, ஆல்மோஸ்ட் 3 to 4 டைம்ஸ் ரிஸ்க் ஜாஸ்தி. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிபி வரத்துக்கு, இல்லை பிபி இருந்ததுன்னா அன்கண்ட்ரோலாக போகிறதுக்கு, டயபெட்டிஸ் வரத்துக்கு, ஸ்ட்ரோக் வரத்துக்கு, ஸ்ட்ரோக்குன்னு சொல்லக்கூடிய பக்கவாதம் வரத்துக்கு, இல்லை ஹார்ட் அட்டாக் வரதுக்கான ரிஸ்க் ரொம்பவே ஜாஸ்தி. ஸோ இதை ட்ரீட் பண்ணாமல் விடுறது ரொம்பவே டேஞ்சர் இந்த லாங் ரன். ஸோ கண்டிப்பாக ட்ரீட் பண்ணிக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த கொரட்டை இருந்தால் எவால்வேட் பண்ணிக்கணுன்றது எங்களுக்கு புரிஞ்சிருச்சு. பட் எந்த மாதிரி டெஸ்ட் சார் பண்ணுவீங்க? ஓகே, ஸோ இது ஃபஸ்ட்டு சஸ்பெக்ட் பண்ணுற பேஷண்ட்ஸ்க்கு இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கான டெஸ்ட் தான் ஸ்லீப் ஸ்டடின்னு சொல்லுவோம். ஸோ இது எப்படின்னா, நீங்கள் தூங்கும்போது உங்களோட ஆக்சிஜன் லெவல்ஸ், நீங்கள் எந்த அளவுக்கு கரெக்டாக ப்ரீத் பண்ணுறீங்க, உங்களோட சுவாசக்குழாய் அடப்பு ஏற்படுதா இல்லையான்னு பார்க்கறதுக்கான டெஸ்ட் தான் ஸ்லீப் டெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். அதை நம்ம ஸ்லீப் லேபில் யூஸ்வலாக பண்ணுவோம். ஸோ இதுலேருந்து பண்ணும்போது நமக்கு எந்த அளவுக்கு இருக்குது ப்ராப்ளம் இருந்தால், எந்த சிவியாரிட்டியில் இருக்குங்கிறத பொறுத்து ஃபர்தராக ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ணுறோம். இந்த மாதிரி கொரட்டை தொந்தரவு இருந்தால் கண்டிப்பாக எஸ்கேஎஸ் ஹாஸ்பிட்டலில் பல்மனாலஜிஸ்ட்டை கண்டிப்பாக பாருங்கள். தேங்க்யூ. தேங்க்யூ.